இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பாபர் எப்படி பாஷா மாறினார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பாபர் சமர்கண்டில் இருந்து வெளியே வந்து கடைசியில் காபூல் வந்து சேர்ந்தார். காபூல் பார்த்திங்கன்னா பாபர் ஒரு வகை உறவுக்காரர் தான் அரசராக ஆண்டுட்டு இருந்தார். பாபர் காபூல் போன நேரம் காபூலில் அடுத்த யார் அரியணை குழப்பம் போயிட்டு இருந்தது. அது பாபருக்கு புதிய வாசல் திறந்தது. சில நாட்கள் காபூல் நிலையை கவனித்தார் பாபர். சமர்கண்டில் இப்போதைக்கு நுழைய முடியாது அப்படிங்கிறதுனால தற்போதைக்கு நீங்கள் உஸ்பெக்கிர்களிடமிருந்து விலகி இருப்பது நல்லது அப்படின்னு அவரோட விசுவாசிகள் கூறினாங்க. காபூலுக்கு செல்லுங்கள், அங்கே உங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பாபர் உறவினர் சிலர் பொருளுதவி, படை உதவி, நிலப்பிரபுகள் அவங்களோட பொருளுதவி எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ தான் முகலாயர்களோட தேசிய படை உருவானது. பாபர் சகோதரர் கூட பாபரோட வந்து இணைந்தார். பின்னர் காபூல் கோட்டையை முற்றுகையிட்டாங்க. பிறகு சுல்தான் ஆனார். அப்போது என்ன பிரச்சனை முளைக்கும் அப்படிங்கிற பயமே இல்லாத வாழ்க்கை. வலிமையை விட வறுமை தான் காபூலில் அதிகமாக இருந்தது. பாபர் முதலில் இந்தியாவில் காலடி வச்சது 1505. நகரங்களை கைப்பற்ற வேண்டுமோ எண்ணம்லாம் அப்போது அவருக்கு இல்லை. செல்வங்களை கொள்ளையடித்து செல்வது, மீண்டும் கொள்ளையடிச்சு போகிறது, இப்படின்னு தான் அவரோட நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. மீண்டும் உஸ்பெகிஸ்தான் வலிமையான சுல்தான் சைபானி கான் அச்சுறுத்தல் தலை தூக்க ஆரம்பித்தது. அப்போது அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை முகலாயர்கள் அரியணைக்கு ஆபத்து தான். தேமுதிர்கள் அரசுகள் ஒன்றிணைய அழைத்தார் பாபர். இஸ்லாமியர்களின் அன்றைய கலாச்சாரத்தின் தலைநகரமாக ஹெரத்தில் இருந்து செய்தி வந்தது. ஹெரத்தின் சுல்தான் ஹைசன் மிர்சா அவரும் தேமுதி பரம்பரை தான். தேமுதியின் மூத்த வலிமையான சுல்தான் கூட சொல்லலாம். அவர் பாட்ஷா என்றும் அழைக்கப்படும் பேரரசர். அவரோடு இணைந்து சைபானி கானை அழிக்க திட்டம் போட்டார் பாபர். ஆனால் அவர் உடல் சரியில்லாதனால இறந்துட்டார். ஆகவே அவர் திரும்பி காபூலை நோக்கி வந்துட்டு இருந்தார். ஆனால் அப்போதைக்கு தேமுதி நிலத்தில் சற்று கொஞ்சம் வலிமையான சுல்தானாக இருந்தவர் பாபர் மட்டும்தான். அதனால் பாபர் தன்னை பாபர் பாஷா அப்படின்னு அழைச்சிக்கிட்டார்.